Hi guys, welcome to Quick Throw Diamond of Me World. So, in the data structure, la, fourth unit, la, Eulerian circuit, this is the Eulerian circuit, Euler circuit. So, what is Euler? Google it, guys, pronunciation. So, that is Euler circuit. Euler circuit, Eulerian circuit. This is the pronunciation of Euler circuit. Guys, pronounce it. Okay, wow. Yeah. An application of graph பத்தி தான் நீங்க பார்க்க போறோம் ஓகேவா சோ இதுக்கு முன்னாடி இருக்க இந்த वीडियोस இதுல இருக்க எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டோம் சோ இல்ல பை கனெக்டிவிட்டி அண்ட் ரெகுலரா ஃபாலோ பண்றது தெரிஞ்சிருக்கும் பை கனெக்டிவிட்டி அண்ட் கட் வெர்டெக்ஸ் வந்து நான் நடத்தி இருக்க மாட்டேன் டோபாலஜிக்கல் சார்ட்க்கு அப்புறம் அது காரணம்னா இது ஆல்ரெடி வந்து நான் 3rd யூனிட்ல நடத்தி இருக்கங்க சோ அதனால தான் வந்து இதுல நான் எடுத்துட்டு போல இல்ல நடத்தணும் ப்ரோ அப்படினா சொல்லுங்க கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க நான் கன்ஃபார்மா நடத்துறேன் गाइस மிச்ச இதுக்கு முன்னாடி எல்லா டாபிக்கும் நடத்தி இருக்கேன் அண்ட் as usual யூனிட் 1 2 and 3 ஃபுல்லா முடிச்சாச்சு गाइस சோ இந்த வீடியோலாம் பார்க்கல அப்படிங்கறது கவலை படாதீங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் போய் பாருங்க பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கும் அது மூலமா இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணப்பட்ட எல்லா வீடியோஸையும் நீங்க பார்க்கலாம் गाइस ஓகே இன்னைக்கு என்ன டாபிக் இந்த வீடியோல அப்படி பாத்தீங்கனா யா ஆயிலர் சர்க்யூட் அண்ட் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் கிராப் பத்தி தான் பார்க்க போறோம் ஓகேவா Yeah, so Euler circuit la pathina Euler path abdino solvang guys. So Euler in path abdino and pathina either on the difficult as a marke now look simple English for type on guys. So Euler in path abdino and pathina is a path in graph that visits every edges exactly once. So you on the pathina actually path is on the graph lower path and the path you pretty come abdin pathina and the graph like a law edges in me. Exactly once na visit irukum guys okay va example ku a l irundhu d ki d l irundhu b ki polam inga varalam next inga varalam ipdi polam inga polam so idhula vandhu pathinga and rendu edatha vittu podula guys so appo idhu vandhu avaru Eulerian patha irukku idhula Eulerian patha irukka vaipilla so adha enna solranga na exact ah oru vaadi dhaan enna pannirukom namba idhula irukka ella edge visit pannirukom apdi visit pannirundona adha enna Eulerian patha sorry Eulerian patha appdinu varum So, if Eulerian circuit, so Eulerian circuit, Eulerian circuit is an Eulerian path which starts and ends at the same vertex. So, one vertex la start panni, adhe vertex la thirupi mudikka mudichadna, adha andha Eulerian Eulerian circuit adhi solluvanga. Illa Euler Eulerian kedaiyadhu, Euler circuit nu solluvanga, illa Euler cycle appdinu solluvanga guys. So example ku vandha solrana neenga indha graph eduthukadinga guys adhu konja kanna appo nadichu so andha graph vandha consider panikadinga okay so ipo na vandha inga innor graph varirenga guys okay so once again guys okay yeah so andha pathina na ipo or graph varirren indha graph vandha indha maari dhaan na connect pannirukken okay guys idhu vandha or undirected graph dhaan okay va so rana neenga idhu kala padavana the one and idhukku 2 nu vechikalam idhukku vandu 0 nu vechupom idhukku vandu 3 and idhukku vandu 4 nu vechupom guys so on the graph la vandu pathina the graph has an Euler path in the graph la vandu pathina Euler path vandu exist a irukku so eppdi solrana namme nammoda main concept en Euler path ikna exact a ella edges vandu pathina once visit a irukanum so edges kedaiyadhu vertices me vandu pathina exact a once vandu visit panirukanum okay va guys so sorry edges and guys vertices kadai okay va so exactly ella edges me once vandu visit a irukanum so vertex vandu pathina rendu uruvaatikku maala kudu neenga vandu visit panirukalam but edges vandu exact a uruvaati dhaan visit panirukanum apdi irundha adha vandu Euler path nu solluvanga so ipo na 0 endra indha node la aarambichana nichukonga na inge irundha naan 2 ku varuven 2 la irundhu 1 next 1 la irundhu 0 again 0 la irundhu 3 3 la irundhu 4 idhula vandu pathina actually Euler path exist a irukku பட் இதில் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும் என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஆக்சுவலாக ஆயிலர் சர்க்கியூட் இல்லை இது ஆக்சுவலாக இந்த கிராஃப் வந்து ஆயிலர் பார்த்துருக்கு பட் இதில் வந்து ஆயிலர் சர்க்கியூட் இல்லை ஸோ எப்படி இதில் ஆயிலர் சர்க்கியூட் இல்லை சொல்கிறேன்னா ஆயிலர் சர்க்கியூட்ன்றது பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி என்ன சொல்கிற வராங்கன்னா ஆயிலர் சர்க்கியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது சைக்கிள் மாதிரி இந்த கிராஃப் ஹேஸ் ஆயிலர் சைக்கிள் ஓகே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கும் எண்டிங்கும் ஒரே நோட்டில் இருக்கும் அதாவது எந்த நோட்டில் ஆரம்பித்தோமோ அதே நோட்டில் வந்து முடிக்க முடியணும் ஓகேவா கைஸ் ஸோ அப்படி இருந்துச்சுன்னா தான் அது என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் சாரி ஆயிலர் சர்க்கியூட் அப்படின்னு சொல்லுவாங்க கைஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஆரம்பித்தோமோ அதே இடத்துல வந்து முடிக்க முடியாது நீங்கள் என்ன பாருங்களா ஸோ இப்போ நான் வந்து ஜீரோவில் ஆரம்பித்து
ஜீரோவில் ஆரம்பித்து இப்போ 3க்கு போகிறேன், 4க்கு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் மிச்சம் இருக்க 1 அண்ட் 2 விசிட் பண்ண முடியாது, அட் த சேம் டைம் ஜீரோலேயும் வந்து நிற்க முடியாது. சப்போஸ் இப்போ நான் வந்து ஜீரோலேருந்து 2க்கு, 2லேருந்து 1க்கு அண்ட் 1லேருந்து 0க்கு வந்துட்டேன்னா 3 அண்ட் 4 வந்து என்னால் விசிட் பண்ணவே முடியாது. ஓகே கைஸ், ஸோ நான் வந்து எந்த வெர்டெக்ஸில் ஆரம்பிச்சினோ அதே வெர்டெக்ஸில் எடுத்து வந்து முடிக்கணும், அட் த சேம் டைம் நான் எல்லா வெர்டெக்ஸஸையும் விசிட் பண்ணிக்கணும். ஓகே கைஸ், அப்படின்னா தான் வந்து ஆயிலர் சர்க்கியூட் அப்படின்னு அது கன்சிடரபுளாக எடுத்துப்பாங்க கைஸ். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். இங்கே இது வந்து ஆயிலர் பார்த்து அந்த ஆயிலர் சர்க்கியூட்லாம் வந்து ஒரு கிராஃபில் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு தீரம் இருக்குது கைஸ். ஸோ அந்த தீரம் நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆயிலர் தீரம் ஒன்றை பார்ப்போம் கைஸ். எ கிராஃப் ஹேஸ் எனி வெர்டெக்ஸ் ஆஃப் ஆட் டிகிரி தென் இட் கேனாட் ஹேவ் அன் ஆயிலர் சர்க்கியூட். அதாவது ஒரு கிராஃபில் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்க ஏதாவது ஒரு வெர்டெக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட் டிகிரி இருந்துக்கு, அதாவது ஆடு நம்பர் ஆஃப் டிகிரினா, இப்போ டிகிரி வந்து பார்த்திங்கன்னா 3 இல்லை 7 இல்லை 5 இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலர் சர்க்கியூட் இருக்க வாய்ப்பே கிடையாது அந்த கிராஃபில். அண்ட் நெக்ஸ்ட், இஃப் கிராஃப் இஸ் கனெக்டட் அண்ட் எவ்ரி வெர்டெக்ஸ் இஸ் ஆஃப் ஈவன் டிகிரி தென் இட் அட்லீஸ்ட் ஹேஸ் ஒன் ஆயிலர் சர்க்கியூட். ஸோ அதான் இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கிராஃபில் இருக்கிற எட்ஜஸ், ஸோ எட்ஜஸில் வெர்டிசஸ் இல்லை நோட்ஸ், அதுக்கு எல்லா வெர்டிசஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் நோட்ஸ் வெர்டிசஸ் ரெண்டும் ஒன்று தான் கைஸ். ஓகேவா, அப்போ அதில் இருக்க வெர்டிசஸ் எல்லாத்துக்குமே ஈவன் டிகிரி இருக்குது அப்படின்னா, ஈவன் டிகிரி இருக்குன்னா, ஸோ இப்போ டிகிரி வந்து எல்லாத்துக்குமே 2 இருக்குதுன்னு வச்சுக்கோங்களா, அப்போ கன்ஃபார்மாக அதில் அட்லீஸ்ட் ஒரு ஆயிலர் சர்க்கியூட்டாவது இருக்கும். ஓகே கைஸ், யா அது ஒன்றுக்கும் மேற்பட்டும் இருக்கலாம், பட் இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா அட்லீஸ்டாவது அதில் ஒன்று கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேவா, சப்போஸ் அதில் ஆட் டிகிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதில் அந்த கிராஃபை வந்து நம்ம அதில் ஏதாவது ஆயிலர் சர்க்கியூட் இருக்க நம்ம டெஸ்ட் கூட பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இஃப் ஏதாவது இல்லை ஒரு வெர்டெக்ஸாவது ஆட் டிகிரி இருந்து போச்சுன்னா அது கன்ஃபார்மாக அதில் ஆயிலர் சர்க்கியூட் வரப்போகிறதே கிடையாது. ஓகேவா கைஸ், சப்போஸ் அதில் இருக்க எல்லா எப்படி சொல் அதில் இருக்க எல்லா நோடுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஈவன் டிகிரி இருந்துச்சுன்னா நம்ம கன்ஃபார்மாக அதில் வந்து ஆயிலர் சர்க்கியூட் இருக்குது அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம அந்த சர்க்கியூட் என்னதுன்றதை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே கைஸ், ஸோ அதுக்காக தான் தீரம் 1. அண்ட் நெக்ஸ்ட் ஆயிலர் தீரம் 2 என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் கைஸ். இப்போ கிராஃப் ஹேஸ் மோர் தென் 2 வெர்டிசஸ் ஆஃப் ஆட் டிகிரி தென் இட் கேன் ஹேன் ஆயிலர் பாத். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிராஃபுக்கு 2 வெர்டிசஸ்க்கு மேலே ஆட் டிகிரி இருக்குது அப்படின்னா அது வந்து கன்ஃபார்மாக அதில் ஆயிலர் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. அதாவது ஒரு கிராஃப் இருக்குது, அந்த கிராஃபில் இருக்க எட்ஜஸ் நிறையா இருக்கும், 1, 2, 3, 4 எட்ஜஸ் கூட இருக்கும், பட் அதில் இருக்க 2 எட்ஜஸ்க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஆட் டிகிரி இருக்குது. மோர் தென் 2 எட்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆட் டிகிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதில் கன்ஃபார்மாக ஆயிலர் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ நம்ம செக் பண்ணக்கூட வேண்டிய அவசியமே கிடையாது அந்த கிராஃபை. அண்ட் நெக்ஸ்ட், இஃப் கிராஃப் இஸ் ஏ கனெக்டடு அண்ட் ஹேஸ் ஜஸ்ட் 2 வெர்டிசஸ் ஆஃப் ஆட் டிகிரி தென் இட் அட்லீஸ்ட் ஹேஸ் 1 ஆயிலர் பாத். அதாவது இஃப் ஒரு கிராஃப் வந்து பார்த்திங்கன்னா கனெக்டட் கிராஃபாக இருக்குது அண்ட் இட் ஹேஸ் ஜஸ்ட் 2 வெர்டிசஸ் ஆஃப் ஆட் டிகிரி. சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கனெக்டட் ஒரு கனெக்டட் கிராஃபில் 2 வெர்டிசஸ் மட்டும் ஆட் டிகிரி இருக்குது, இது வந்து மோர் தென் 2 வெர்டிசஸ் ஆஃப் ஆட் டிகிரி இருந்தால் தான் அதில் ஆயிலர் பாத் இல்லைன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் எக்ஸாக்டாக 2 வெர்டிசஸ்க்கு மட்டும் ஆட் டிகிரி இருக்குன்னா தென் இட் அட்லீஸ்ட் ஹேஸ் 1 ஆயிலர் பாத். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அது கன்ஃபார்மாக அதில் அட்லீஸ்ட் 1 ஆயிலர் பாத்தாவது அதில் இருக்கும். ஸோ நம்பி அதை நம்ம வந்து ஆயிலர் பாத் கண்டுபிடிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட், எனி சர்ச் பாத், ஸோ இந்த ஸ்பேஸ் இருக்கக்கூடாது, எனி சர்ச் பாத் மஸ்ட் நாட் சட்டு 1 ஆஃப் த ஆட் வெர்டிசஸ் அண்ட் எண்ட் அட் அனதர் ஆட் வெர்டிசஸ். ஸோ அப்படி நம்ம ஏதாவது ஒரு பாத் கண்டுபிடிக்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், கன்ஃபார்மாக அது எப்படி இருக்குன்னா அந்த வெர்டிசஸ் வந்து ஒரு ஆட் வெர்டிக்ஸஸாக இருக்கும் அண்ட் அது முடிகிறதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட் வெர்டிசஸ் தான் முடியும் கைஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கான்செப்ட், இதுதான் தீரம் 1 and 2 சொல்ல போட்டிருக்கு. அண்ட் இவ்வளோ தான் கைஸ் ஆயிலர் சர்க்கியூட் பற்றி இருக்கிறது. அண்ட் நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் கிராஃபிக் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ கலரிங் ஆஃப் மேப்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்ளிகேஷன் ஆஃப் கிராஃபில், அண்ட் ரெப்ரசன்டிங் ஆஃப் நெட்ஒர்க்ஸ் அதாவது பாத் இன் சிட்டிஸ் டெலிஃபோன் நெட்ஒர்க் எப்படி சொல்லலாம்னு இப்போ லேண்ட்லைன்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அங்கேருந்தால் எல்லார் வீட்டுக்கும் கனெக்ஷன் போயிட்டுருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஆக்சுவலாக பார்க்க ஒரு நெட்ஒர்க் மாதிரி இருக்குது எனக்கு. ஸோ அதை நீங்கள் இமேஜின் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஆக்சுவலாக லுக் லைக் இன் கிராஃப் மாதிரி தான் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸ், ஸோ எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸும் மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஎஸ்பி போர்டு ஏதோ போர்டு சொல்லுவாங்களே கைஸ், பச்சையாக இருக்கும் கூட கூட போட்டிருப்பாங்களே, ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு நெட்ஒர்க் ரெப்ரசென்ட் பண்ணியிருக்க மாதிரி தான் இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட், இட் ஆல்சோ யூஸிங் இன் சோஷியல் நெட்ஒர்க் இன்க்ளூடிங் லிங்க்டு ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராஃபை யூஸ் பண்ணுறாங்க கைஸ். எப்படி கிராஃப் யூஸ் பண்ணுறாங்கன்னா கிராஃபோட கான்செப்ட் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா, ஸோ நமக்கு புரிகிற மாதிரி டக்குன்னு கிராஃப் எங்கடா யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லணும்னா, நீங்கள் ஃபேஸ்புக் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஆக்சுவலாக வந்து ஃபேஸ்புக்கில்
என்ன சொல்ல அந்த போஸ்ட்லாம் போடுவாங்களே, ஸோ சம்திங் இட்ஸ் கால்ட் பேஜ்னு நினைக்கிறேன். நம்ம வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது கிடையாது, பட் நம்ம வந்து பேஜ் க்ரியேட் பண்ணலாம், பப்ளிக் பேஜ் ஒன்று க்ரியேட் பண்ணலாம் கைஸ். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் உங்களை ஃபாலோ பண்ணுறாங்க, எத்தனை பேர் வந்து உங்களை விசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து கிராஃபில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறையா இருக்குல்ல கைஸ். யா ஸோ இதெல்லாம் தான் கைஸ் அப்ளிகேஷன் ஆஃப் கிராஃப், அண்ட் இதுக்கும் மேற்பட்டு நிறையா இருக்குது. ஸோ நான் இதை இதோட முடிச்சிருக்கேன் கைஸ். அண்ட் ஃபோர்த் யூனிட் அவ்வளோதான் கைஸ். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இந்த வீடியோ, லவ் யூ கைஸ். ஸோ இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.